தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை நிலவரம் பற்றி பார்க்கலாம். அடுத்த 5 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழ் அடுக்குகளில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் பகுதி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையானது இன்று பொறுத்தவரை பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த பலத்த காற்றானது மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரை வீச வாய்ப்புண்டு. இன்று பொறுத்தவரை 3 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையானது பதிவாகும். நீலகிரி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இன்று பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாகும். இன்று பொறுத்தவரை 24 மாவட்டங்களுக்கு கனமழையும் 3 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். நாளைய தினம் பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். இந்த பலத்த காற்றானது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரை வீசும். குறிப்பாக நாளைய தினம் பொறுத்தவரை நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 4 மற்றும் 6ஆம் தேதி பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். அதாவது 4, 5, 6 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையானது ஆங்காங்கே பதிவாகும். சென்னையை பொறுத்தவரை அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையாக 33 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் பொறுத்தவரை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழையும் பெரும்பாலான இடங்களிலும் கனமழையானது பதிவாகியது. காரைக்கால் பகுதிகளில் மிக லேசான மழை பதிவாகியது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழையளவு கடலூர் மாவட்டத்தில் 19 சென்டிமீட்டரும், சேலம் மாவட்டத்தில் 17 சென்டிமீட்டரும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டரும், நாமக்கல் மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டரும் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. மற்ற மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையானது பதிவாகியுள்ளது. இன்று பொறுத்தவரை 3 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் 24 மாவட்டங்களுக்கு கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் 39.4 டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகியுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தெற்கு ஆந்திரா தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகள், கேரளா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள் மற்றும் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்றும் நாளையும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்தவரை இன்று பொறுத்தவரை 3 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், அதாவது நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், 24 மாவட்டங்களுக்கு கனமழையும் பதிவாகும். பெரும்பாலும் தென் தமிழகம், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையானது எதிர்பார்க்கலாம். இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் தீவிரமடைந்து காணப்படும். இன்றும் நாளையும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக தான் 24 மணி நேரமும் துல்லியமான வானிலை இருக்கை நேரலையில் வழங்குறோம். மறக்காம உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து வானிலை பற்றி பார்க்கலாம்.